Krishna, Hare Hare, Hare Hare Rama, Hare Krishna. Thank you, Mataji. Super. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. நான் பேசுறது கேக்குதுங்களா மாதாஜி? Yes, Mataji, எனக்கு கேக்குறது. கேக்குது மாதாஜி. ஓகே, சூப்பர் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு வந்து 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியர் கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीदपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லைடு தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஓகே, நம்ம இன்னைக்கு பாக்குறது 17வது அத்தியாயம். அதோட தலைப்பு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா திரய விபாக யோகா, விஸ்வாசத்தின் பிரிவுகள் பத்தி பார்க்க போறோம். சோ இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா 28 ஸ்லோகங்கள்ல வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, முதல் ஸ்லோகத்துல வந்து மறுபடியும் அர்ஜுனன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கிறார். ஓகேங்களா? அதாவது வேதங்கள்ல வந்து குறிப்பிடாத வழிபாடுகளை பண்றவங்களுடைய நிலைமை பத்தி கேட்கிறார். அப்புறம் வந்து கிருஷ்ணர் அதுக்கு பதில் சொல்றாரு. ஒவ்வொருத்தருடைய தான் அவங்களோட நம்பிக்கை இருக்கும்ன்றத வந்து 2ல இருந்து விளக்குறாரு. அந்த 3 குணங்கள் இருக்கக்கூடிய மனித உணவுகளை எடுத்துப்பாங்கன்றத 8ல இருந்து 10 வரையும் சொல்றாரு. 11ல இருந்து 13வது ஸ்லோகம் வரையும் பாத்தீங்கன்னா அவங்க இந்த 3 குணங்கள் இருக்கவங்க ஒருத்தர் எந்தெந்த விதமான யக்னங்களை பண்ண போறாங்கன்றத பார்க்க போறோம். அவங்க எதை மாதிரி தவங்களை ஏத்துக்க போறாங்கன்றத 14ல இருந்து 16 ஸ்லோகத்துல பார்க்க போறோம். அவங்க என்ன மாதிரி தவங்களை ஏத்துக்க போறாங்கன்றத 17ல இருந்து 19 வரையும் பார்க்க போறோம். அவங்க என்ன மாதிரி எந்த இடத்துல தானங்கள் பண்ணுவாங்க,
என்றதான் 20லேருந்து 22 மூலமா தெரிஞ்சுக்க போறோம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஹரி ஓம் தத் சத். சத் சத். ஓகேவா? இத வந்து பகவான் முழுமுதற் கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கணுன்றத வந்து நம்ம 23லேருந்து 28ல வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இதுதான் இதனுடைய பிரிவு. ஓகேவா? ஸோ இங்க குறிப்பா வந்து அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம 3 குணங்கள் இருக்கக்கூடியவர்களுடைய குணாதிசைகள். அதாவது அவங்க என்ன சாப்பிடுவாங்க, யார வழிபடுவாங்க, என்ன மாரி தவங்கள மேற்கொள்வாங்க, எங்க வந்து தானங்கள் பண்ணுவாங்கன்றத பார்க்குறோம். அப்புறம் எந்த செயல செஞ்சாலும் ஓம் ஹரி தத் சத்ன்றத முடிக்கணுன்றத தெரிஞ்சுக்க போறோம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கட்டுமா? ஓம் ஸ்ரீ எஸ் மாதாஜி. பரமாத்மனே ஹரே கிருஷ்ணா. நமः. அர்ஜுன உவாச்ச ये शास्त्रविधिमुच्च ஏசாத்விதிமுக்தஸ்து यजन्ते श्रद्धयान्विताः तेषां तेषां निष्ठा निष्ठधिका कृष्ण कृष्णा सत्तं सत्तमाहोरजस्तमः. महारस्तमः. ஹரே கிருஷ்ணா. ஸோ அர்ஜுனன் வந்து என்ன கேள்வி கேட்கிறாரு? கிருஷ்ணரே, சாஸ்திரங்களே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? ஸோ இங்கே அர்ஜுனனுடைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாஸ்திரத்துல விதிகளை சொல்லாம இருக்காங்க இல்லையா? அந்த விதிகளை சொல்லாம அவங்கவுங்க மன கற்பனைக்கு ஏத்த மாதிரி சில பேர் வழிபாடு பண்றாங்க. அவங்களோட நிலைமை என்ன? அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க? அப்படின்றதான் அவரோட கேள்வி. ஓகேங்களா? இந்த கேள்வி புரிஞ்சிச்சுங்களா? சில பேர் மனக்கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் அதாவது மென்டல் ஸ்பெகுலேஷன் சொல்லுவோம் பாருங்க. அது மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நிலைமை என்னன்றது வந்து அர்ஜுனன் நீங்க கேட்கிறார். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. सेकेण्ड् ओके ओके माताजि. श्रीभगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावज सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु. हरे कृष्ण. ओके सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत ततमायोग्यं पुरुषो यो यच्छ्रुद्धः स एव सः. हरे कृष्ण. ஸோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. ஓகே. ஸோ பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். ஸோ இந்த பிக்சர்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான குணங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை வேற வேற நிறத்துல காமிச்சிருக்காங்க. அதாவது சத்வகுணம், ரஜோகுணம், சுத்த சத்வ குணத்தை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 விதமான பக்தர்களை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. ஞானிகள், காமிகள், அப்புறம் பக்தர்கள். ஸோ அந்த ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள் எல்லாம் படிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஞானம் பெறுறாங்க. அப்புறம் வந்து அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, முக்தி அடையணும்னு சொல்லிட்டு பிரம்மன் மேல வந்து தவம் பண்ணுவாங்க. அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னா, சத்துவ குணத்துல இருக்காங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா, கடமையை செய்வாங்க. அதாவது கர்மிகளா இருப்பாங்க. ஓகேவா? வேலை செஞ்சு செஞ்சு தனக்கு வந்து நன்மை அடையணுன்றதுக்கோசம் பலவிதமான செயல்களை செய்வாங்க. இங்கேயும் நல்லா இருக்கணும், பெயர் புகழோடு வாழணும்னு சொல்லிட்டு செயல்களை செய்வாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து செஞ்ச புண்ணியத்தினால ஸ்வர்கலோகத்துக்கு போவாங்க. மறுபடியும் இந்த உலகத்துக்கு பிறப்பாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, பக்தர்கள். தூய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல வந்து தலை சிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பக்தி. ஓகேவா? அத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பகவான் கிருஷ்ணருக்கு வந்து தான் பக்தி பண்ணுவாங்க. ஸோ அவங்களால வந்து ஹையஸ்ட் கோல் உயர்ந்த குறிக்கோளான கிருஷ்ண பிரேமையை அடைய முடியும். அவங்க வந்து எந்த குணத்துல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சத்வ குணத்துல இருக்காங்க.
ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தமோகுணத்துல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வழிபாடு பண்றது வந்து பேய்களோ, பூதகணங்கள வழிபடுவாங்க. முன்னோர்கள வந்து வழிபடுவாங்க. அதுக்கு தகுந்த மாரி அந்த லோகத்துக்கு போவாங்க. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்னடா அர்ஜுனன் இங்கேயும் கேள்வி கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நம்பிக்கை இல்லாம கேட்கல. அவர் வந்து விஸ்வரூபத்த பார்த்துட்டாரு, சிறந்த உயர்ந்த ஞானத்த பெற்றுட்டாரு. நாளைக்கு நம்ம வந்து யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது. நமக்கு வந்து தெளிவு வேணும்ன்றதுக்கோசரம் தான் இத கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். பரிபக்குவம் எப்ப வரும்னு, பரமபுருஷ பகவான வழிபடுறது மூலியமா தான் வரும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சிடணும். அதுதான் வந்து தியாகம், துறத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஏன்னா, ஒவ்வொரு உயிர் வாழியும் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமிக்கு வரும்போது அஞ்ஞானத்தால கவரப்படுகிறது. எப்போ வந்து இந்த பிரகிருதியோட அது கான்டாக்ட் ஆகுதோ, அதுக்கு என்ன ஆகுது? ஞாபக மறதி வந்துடுது. அதாவது என்ன மறந்துடுது? கடவுளுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய நித்திய உறவ வந்து அது மறந்துடுது. அதனால இங்க வந்து நான் தான் சொல்லிட்டு வாழ்ந்துட்டு, பற்றோட வாழ்ந்துட்டு இருக்குது. ஓகேவா? அதுக்கு தான் அவன் என்ன பண்ணணும்? இந்த பலனெல்லாம் ஒருத்தன் வந்து குடுக்கணும்னா, அவன் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவ வந்து அ தஞ்சம் எடுத்து, அவர் வழிகாட்டுதல் படி வரணுன்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ குருட்டாம் போக்குல ஒரு விஷயத்துல மேல நம்பிக்கை வைக்கக்கூடாது. அப்படி வச்சேன்னு வச்சுக்கோவேன், அவன் வந்து வாழ்க்கையில வேஸ்ட் பண்ணிக்கிறான். இல்லையா? ஸோ அதுதான் வந்து அர்ஜுனனோட கேள்வி. தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? ஸோ நம்பளா ஒண்ணு நினைச்சுக்கூடாது. ஏன்னா நம்பலாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 4 விதமான குறைபாடுகள் இருக்குது. அதனால நம்ம நினைக்கிறது நெறைய நேரத்துல தவறாகலாம். இல்லையா? அதனால வேதங்கள் என்ன சொல்லியிருக்குதோ, நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? 15வது அத்தியாயத்திலும் பார்த்தோம். வேதஸ்ட சர்வைர் அகம் ஏவ வேத்யோ இல்லையா? எல்லா வாழினங்களும் சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னி விஷ்டோ. அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. வேதங்களை தொகுத்தவர் அவரு. வேதங்கள் மூலமா அறியப்பட வேண்டியவரும் அவர்தான்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால குறிப்பா பகவான் கிருஷ்ணர் கடவுள் தான் வந்து முழுமுதற் கடவுள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சிறந்த பக்தி பண்ணணுன்றத நம்ம இந்த இடத்துல வந்து இந்த கிருஷ்ணர் சொல்ற பதில் மூலமா நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்க ஒவ்வொரு உயிர் வாழினங்களும் அவனுடைய நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு விஷயத்த வந்து செய்கிறான். அவன் நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி விருத்தி செய்கிறான். ஓகேங்களா? ஸோ அவனுடைய குணங்களுக்கு ஏத்த மாதிரி தான் அவன் லட்சியத்தை அடைகிறான். அதுதான் நம்ம இந்த பிக்சர்ல பார்த்தோம். சத்வகுத்துல இருக்கக்கூடிய ஞானி என்ன பண்றான்? பிரம்ம ஜோதியில 2 கலக்கா. ரஜோகுணத்துல இருக்கவன் என்ன பண்றான்? சொர்க்கலோகத்துக்கு போறான். இன்பத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய சோமரசம், பெண்கள் அதெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரா. ஆனா சுத்த சர்வத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா, பக்தி பண்ணி அவருடைய லோகமான நித்திய லோகமான வைகுந்த லோகமும் மற்றும் கோலோகல விருந்தாவனத்துக்கும் போறாங்க. அங்க போறவங்க வந்து பாத்தீங்கன்னா திரும்பி வரவே மாட்டாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மத்தது यजन्ते प्रार्थिता देवान् यक्षरक्षांसि राजसाः प्रेतान् हरे कृष्णा माताजी हरे कृष्णा பிரபு பேசுறது கேக்குதுங்களா பிரபு? கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே. அந்த மாதாஜி மாதாஜி ஸ்லோகம் கேட்கல இல்லையா? கொஞ்சம் தான் கேட்டுச்சு இல்லையா? உங்க வாய்ஸ் தான் கேக்குது. ஓகே ஓகே. ஸோ சத்வ குணத்துல இருக்கிறவங்க இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம். 3 விதமான நம்பிக்கையோட இருக்கவங்க யார் யாரை வழிபடுறாங்கன்றத பார்க்கலாம் இந்த பிக்சர்ல. இந்த இந்த ரைட் சைட்ல மேல பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா இருக்காங்க. சத்துவ குணத்துல இருக்க மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தேவர்கள வழிபடுறாங்க. சிவனையும், பிரம்மனையும் வந்து வழிபடுறாங்க. பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா, முழு முதலாக படைக்கப்பட்ட ஜீவராசி. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா, 2ஆம் தர சிருஷ்டிப்பாளர். முதல் தளம் சிருஷ்டிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, பிரைமரி கிரியேட்டர்.
பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா செகண்டரி. அவர் கொடுத்திருக்கக்கூடிய மூலப்பொருட்களை மூலமா தான் இந்த உலகத்தை வந்து படைக்கிறாரு. அவரா சொந்தமா படைக்கல. நம்ம பார்த்தோம் ஏற்கனவே காரணோதகசாயியான விஷ்ணு பார்வையின் மூலமா அந்த மகத்தத்துவத்தை வந்து ஆகாயத்துல வந்து கிரியேட் பண்றாருன்றதை பார்த்தோம். அதை வச்சுக்கிட்டு இவர் பண்றார். ஓகேங்களா? ஸோ அதனால இவர் 2ஆம் தர படைப்பாளர்ன்றது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஸோ சில பேர் அவங்கள வழிபடுறாங்க. ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களை வழிபடுறாங்க. ஸோ நம்ம வந்து போன அத்தியாயத்திலயும் பார்த்தோம். அதாவது ஒரு மனிதனுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்களும் மற்றும் அசுர குணங்களும் இருக்கு. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மனிதர்கள் வழிபடுறாங்க. அவங்க கையில காசு நிறைய இருந்தா போதும், அவங்கதான் வந்து கடவுள் இல்லையா? காசு ஏதாவது கடவுள் அப்பான்னு சொல்லிட்டு எவன் கையில காசு இருக்கோ அவனுக்கு என்ன பண்றாங்க, மனுஷனுக்கு கூட அவன் காலில் விழுந்து வழங்குறாங்க. சில பேர் வந்து கட் அவுட் கட்டுறாங்க, சில பேர் பாலாபிஷேகம் பண்றாங்க அந்த கட் அவுட்டுக்கு. இது மாதிரி இருக்கிறவங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றார்கள். அந்த கீழே இருக்க பிக்சர்ல பாத்தீங்கன்னா சில பேர் சுடுகாடுக்கு போயிட்டு சமாதிக்கிட்ட போயிட்டு வந்து பிரார்த்தனை பண்றாங்க இல்லையா? சில பேர் மரத்தை வந்து கடவுளா நினைச்சு வழிபடுறாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தன் உடலை வற்புறுத்தி அந்த பிக்சர்ல காமிக்கிறாங்க பாருங்க, கையில வந்து சூலம் ஏத்திட்டு கடவுளை வழிபடுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தீப்பொறி எரிக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்களை வந்து கடவுள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலன்றதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ உடலை வருத்திட்டு யாரும் பக்தி பண்ணணும்ன்றத அவர் சொல்லவே இல்லை. இல்லையா? நம்ம அந்த இவனோட வாழ்க்கையிலே பார்த்தோம். இரண்யகசிப்போட வாழ்க்கையிலே பிரம்மா என்ன சொல்றாரு, இது மாதிரி உன்ன மாதிரி தவம் பண்ணவங்களை நான் பார்த்ததே இல்லை இத்தனை லோகமா. அப்ப யோசிச்சு பாருங்க, அவன் எவ்வளவு அளவுக்கு தன்னை உடலை வற்புறுத்தி இருப்பான். பாதி எலும்பு கூடவும் பாதி உடல் தசையோட இருந்தாரு இல்லையா? இது மாதிரி விஷயத்த வந்து கடவுள் எல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம நிறைய பேர் வரலாற்றுல கூட பார்க்குறோம். ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதியை வந்து ஆக்கிரமிச்சுட்டான். அவனை வழிபடுறாங்க கடவுள்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவன் மரணம் தழுவாம இருந்தானா, அவனும் ஒரு நாள் மரணத்தை வந்து தழுவினார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிரம்மத்தை வழிபடுறது வந்து உருவத்தை வழிபடுறதா சிறந்ததுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது சுத்த சத்துவகுணத்துல ஒருத்தன் இருந்தான்னு அவன் யாரை வழிபடுவான்னு பாத்தீங்கன்னா வாசுதேவரான பரமபுருஷ கிருஷ்ணரை வழிபடுவான்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லியிருக்காங்க. சத்துவம் விசுதம் வசுதேவ சப்தீதம். இதுக்கு பொருள் என்னன்னா, எவன் ஒருத்தன் வந்து சுத்த சத்துவகுணத்துல இருக்கானோ அவன் யாரை வழிபடுறான்? வசுதேவ சப்திதம். சத்வம் விசுத்தம் வசுதேவ சப்திதம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அடுத்த ஸ்லோகம் போல மாதாஜி. ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 5:6 வந்து காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களின் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்திருக்கும் பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றன. அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களே எனப்படுகின்றனர். ஸோ இங்க என்ன சொல்றாங்க, யாரை வந்து உடல் வந்து துன்புறுத்துறாங்களோ அவங்க வந்து அசுரர்கள். நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல இந்த விரதங்களை எப்படி கடைபிடிக்கணும்னா வேதங்கள்ல சொல்லியிருக்கிற மாதிரி கடைபிடிக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ சில இந்த வேதங்கள்ல வந்து என்னென்ன சொல்லியிருக்குது பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கோசரம்? நான் வந்து ஆன்மீகத்துல முன்னேறணுன்றதுக்கோசம் விரதம் இருப்பாங்க சில பேர் இல்லையா? நம்ம கூட பார்த்தீங்கன்னா பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, ஏகாதசி அன்னைக்கு வந்து விரதம் இருங்க, தானியங்களை தவறுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்களேன், தானியங்களை தவிர்த்துட்டு ஒருத்தன் வந்து விரதம் இருக்கான்னு அது என்ன அர்த்தம்? அவங்க வீட்டுல அரிசி பருப்பு இல்லாம இருக்குன்னு அர்த்தமா? அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லார் வீட்லயும் அதெல்லாம் இருக்கு. அன்னைக்கு வந்து பகவான் சொல்லியிருக்கார், அதாவது தானியங்களை தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? சாமை ஜவ்வரிசி அது மாதிரி விஷயங்களை வந்து சமைச்சிட்டு சாப்பிடுங்க, கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு பிறகு நீங்க அதை பிரசாதமா எடுத்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த விரதங்கள்ல இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உடல்
புலன்கள்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுது. அப்ப என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தவறான அகங்காரம், ப்ரைடு, ஃபால்ஸ் ஈகோ, காமம், பௌதிக பொருள்கள் மேல இருக்கக்கூடிய பற்றுதல் என்ன ஆகுது, படிப்படியா குறையுதுன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ பட் யார் ஒருத்தன் வந்து இதெல்லாம் புறக்கணிக்கிறானோ அவன் வந்து தவறு செய்யறான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவனுடைய இது யார் புறக்கணிப்பாங்க, அசுரர்கள் வந்து புறக்கணிப்பாங்க. ஓகேங்களா. யாராவது தன்னை வற்புறுத்தி இந்த உடலை வற்புறுத்தி உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மான வற்புறுத்தி தவங்கள் இடுறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ கடவுள் வந்து அப்படியேப்பட்ட இருக்கிறவங்கள வந்து என்ன பண்றாரு, மறுபடியும் கடவுள் வந்து நம்ம பார்த்தோம் அவரை வந்து கீழ் நிலையில தள்ளி விட்டுறாங்க, மறுபடியும் பிறப்பாங்கன்றது பார்ப்போம். மறுபடியும் அவங்க வந்து அசுர குடும்பத்துல வந்து பிறப்பாங்கன்றது வந்து இந்த இடத்துல பிரபுபாதா தன்னுடைய பிறப்பாட்டுல சொல்றார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. प्रबलारोग्य सुखप्रीति विवर्धनम् तस्य तृप्ताः शिरा यस्याः प्रियाः. ஹரே கிருஷ்ணா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தும் பலம், ஆரோக்கியம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கும் பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவை, கொழுப்பு சத்து ஊட்டச்சத்தும் மிக்கவை, இதயத்திற்கு இதயமளிப்பவையாக உள்ளன. ஸோ நம்ம இந்த பிக்சர்ல பார்க்கக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா பழங்கள் தெரியும். பழங்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையிலே வந்து சுவை இருக்கு, அதனுடைய நீரின் அம்சம் நிறைய இருக்கு இல்லையா. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாம்பழ சீசன்லாம் வந்து மாம்பழம் எல்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லையா. ஒவ்வொரு சில மாம்பழங்கள் வந்து வாயில வச்சாவே எவ்வளவு அளவுக்கு ஜூஸியாவும் இனிப்பாவும் இருக்கு இல்லையா. அதை வந்து என்ஜாய் பண்றாங்க இவங்க. அது இல்லாம பால், தயிர், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய உணவு பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல செஞ்சது. இங்க வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளை பூண்டு எதுவுமே இல்லாம சமைக்கப்பட்ட விஷயம். இப்படி சமைச்சாதான் கடவுள் வந்து ஏத்துப்பாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கடவுளுக்கு வந்து உணவு அளிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம செஞ்ச சாப்பாடுல வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, மாംസാகாரங்கள் இல்லாத உணவுகளை சமைச்சு குளிச்சுட்டு சமைச்சிட்டு கடவுளுக்கு முன்னாடி வச்சு அதுல ஒரு துளசி இலை வச்சுட்டு அதை சுத்தி நீரை வச்சு அவருக்கு மந்திரம் சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து சிறந்தது, அதுதான் பிரசாதம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி உணவை சாப்பிட்றதுனால என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா திருப்தி கிடைக்கும் இல்லையா. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப சுவையான பலாப்பழத்தை சாப்பிட்ட நம்ம நாக்கும் மனசும் எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா. அதுதான் வந்து இங்க சொல்றாங்க திருப்தி கொடுக்கும் உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்துவ குணத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அது மாத்திரம் இல்லை, இதுல வந்து சத்து மிக்கதுன்னு அப்படின்னு முடிக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ இதயத்திற்கும் இதமளிப்பவை அப்படியேப்பட்ட உணவு தான் வந்து சத்துவ குணத்துல இருக்கிற உணவு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. क्षणरूपविदाहिनः आहारारसशोकामयप्रदाः. हरे कृष्ण. अच्छा. यातयामं गतरसं पर्युषितं च यत् अचिष्टम् अपि चामेध्यं भोजनं तामसप्रियम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லைட்ல வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துக்கும் தமோ குணத்துல இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி உணவுகள் வந்து பிடிக்கும்ன்றதை காமிக்கிறாங்க. ரொம்ப காரம் உள்ளதை வந்து யார் சாப்பிட்றாங்க, புளிப்பானது ரொம்ப ரொம்ப சூடாகவும் யார் சாப்பிட்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. ஸோ உலர்ந்ததை சாப்பிட்றாங்க, எரிகின்ற பொருட்களை சாப்பிட்றாங்க. ஓகேவா. இதனால இவங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உடலுக்கு வந்து சோகம் தான் ஏற்படும். மனசுக்கு சோகமும் உடலுக்கு கேடும் கிடைக்கும்ன்றத வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ இது மாதிரி யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தன் காரமாகவும் சூடாகவும் சாப்பிட்டா என்ன ஆகும் இல்லையா. அவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் வந்து இந்த உலகத்துல பிறப்பான். ஓகேங்களா. அப்புறம் இவன் வந்து மாம்சாகாரத்தையும் சாப்பிடுவான். யோசிச்சு பாருங்களேன்,
உடலுக்கு தேவையான இந்த புரத சத்து கூட பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து இயற்கையா நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? தானியங்கள் வந்து கொடுத்துருக்காரு இல்லையா? பல்சஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுல இந்த புரோட்டீன்ஸ் இருக்கு இல்லையா? அது சாப்பிடலாம் மனிதன். அதை விட்டுட்டு இவன் என்ன பண்ணுவான்? மாம்சாகாரத்தை தீண்டத்தக்காத உணவுகளை வந்து இவன் சாப்பிட்றான். ஆக்சுவலி வேதங்கள் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமைச்ச உணவை 3 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னையோட காலகட்ட திசையில வந்து அது முடியாது. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 3 மணி நேரத்துக்கு பிறகு சாப்பிட்றது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமோ குணத்துல இருக்கவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஊசி போனதும், அழுகி போன சாப்பாடை வந்து சாப்பிடுவாங்க. ஓகே. சுவையற்ற உணவை வந்து சாப்பிட்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமோ குணத்துல இருக்கிறவங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? தீண்டத்தகாத பொருளை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. இந்த பிக்சர்ல நீங்க பாருங்களேன். கீழே வந்து இந்த சீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? ஃபங்கஸ் வந்து இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தீண்டத்தகாத உணவுகளை வந்து அவங்க வந்து சாப்பிடுவாங்க தமோ குணத்துல. அதனால என்ன பண்ணுவாங்க? நோய்வாய்ப்படுவாங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றாங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வாங்க. இந்த ரஜோ குணத்துல தமோ குணத்துல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனாரோக்கியமான உடலோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ இருக்கிறதுல எதுப்பா பெஸ்ட் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய உச்சிஷ்டம். கடவுள் சாப்பிட்டு மிச்சம் பண்ண வச்சது தான் வந்து சிறந்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் டெய்லி நம்மளுடைய கிருஷ்ணர் போட்டோக்கு முன்னாடி நம்ம டெய்லி சமைச்ச உணவை வந்து அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிச்சுட்டு சாப்பிடணும் இல்லையா? ஏன்னா உணவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகுது? மருந்தாகவும் ஆகுது இல்லையா? ஸோ எந்த விதமான பற்றுதலும் தவறான சிந்தனைகளும் தூண்டாத உணவை வந்து நம்ம சாப்பிடணும். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் வந்து பெருசா ஒன்றும் கேட்கல இல்லையா? நம்ம பார்த்தோம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமா பக்தி பிரயச்சதே அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ எதையாவது ஒண்ணு கொடு போதும்னு அப்படின்னு சொல்றாரு. நம்ம தான் கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வரணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதுதான் வேதங்கள்ல வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ வேதங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் யாருன்றது சொல்றது வந்து அம்மா தான். அது மாதிரி வேதங்கள்ல படிக்கிறது வேதம் வந்து ஒரு தாய் மாதிரியும் வேதங்கள் மூலமா நம்மளுடைய தந்தையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. फलाकाङ्क्षेयन्यो विधिष्टो य इच्छते द्रष्टव्यम् एवेति मनः समादाय स सात्विकः हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின் படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். ஸோ எந்த ஒரு பலனையும் இவங்க எதிர்பார்க்கறதே இல்லைங்க. எதிர்பார்க்காம என்ன பண்றாங்க? அதுதான் ஃபர்ஸ்ட் லைன். அப்பலா காங்ஷி பேர் யக்னோ. ஸோ எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம தன்னுடைய கடமை வேதங்களை சொல்லியிருக்குது அதனால நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க. அப்புறம் நான் வந்து இது செஞ்சிருக்கேன், எனக்கு இது வந்து ரிவார்டா கிடைக்கும்னு சொல்லிட்டு ரிசல்ட்டை பத்தி யோசிக்காம செய்யறவங்க. இதுதான் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க உடைய செயல்கள். ஓகேவா? அவங்க என்ன பண்ணுவாங்க? கடவுளுக்கு மரியாதை செலுத்துவாங்க, கடவுளுக்கு பூ அர்ப்பணிப்பாங்க. ஓகேவா? தெரியாம ஒருத்தர் வந்து தனக்கு வந்து பொருளாதாரத்துல முன்னேறணும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்றோம்னா அது வந்து வேதங்கள்ல சொல்லி இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த அந்த நம்ம கோஸ்வாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து 1000 முறை வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க, 2000 முறை வந்து வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்கன்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तु फलम् सम्भाव्यम् अपि चैव यत् इच्छते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम् हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சில சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பௌதிக நன்மைக்கோசம் தற்பெருமைக்கோசம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா யாகங்களை செய்யறாங்க. அவங்க எப்படியாப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அதாவது நம்ம கூட இப்போ பார்க்கலாம். சில பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா பேனர் போட்டு நாங்க பிரித்தியங்க யாகம் பண்றோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெயர் புகழுக்கோசம் வந்து பண்றது. ஓகேவா? இது வந்து கடவுள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. இப்போ விசேஷமா இந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கிரா யக்னா அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இருக்காங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து வேதங்கள்ல சொல்லல. பொருளாதார அடிப்படையில வந்து ஒருத்தன் வேதங்களை வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்கிறத வந்து செய்யக்கூடாது. அவன் வந்து செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து எந்த குணத்துல இருக்கிறான்? சில பேர் செய்யறாங்க. ஏன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான மனிதர்களுக்கும் எல்லா குணாதிசயத்துல இருக்கவங்களுக்கு தான் வேதங்களை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரஜோகுணத்துல இருக்கவன் பொருள் வேண்டி பதவி வேண்டி அவன் வந்து செய்வான். சில பேர் இன்னும் பாத்தீங்கன்னா பெரிய கட் அவுட் பேனர் எல்லாம் போட்டு நாங்க இது மாதிரி இந்த யாகம் பண்றோம் வாங்கன்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தற்பெருமை கோசம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. अस्पृष्टानं मन्त्रहीनम् अदक्षिणं विरचितं यज्ञं तामसं परिचक्षते। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றன. இங்க பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க? விதிஹீனா அஸ்ருஷ்டானன் இல்லையா? ஸோ இங்கே வந்து விதிகளுக்கு புறம்பா செய்யறாங்க. ஓகேவா? எந்த ஒரு விதியை வந்து பின்பற்றாம நம்ம எந்த ஒரு செயல செஞ்சா கூட நமக்கு என்ன பண்ணணும்? விதியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, ரோட்ல நடக்கும்போது நம்ம என்ன எந்த பக்கம் நடக்கணும்? கீப் ஆல்வேஸ். ஹரே கிருஷ்ணா. எந்த பக்கம் நடக்கணும்? வண்டியில போகும்போது நம்ம என்ன பண்ணணும்? டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? லெஃப்ட்ல நடக்கணும் மாதாஜி. கீப் லெஃப்ட். என்ன பிரபு? கீப் லெஃப்ட். ஆல்வேஸ் கீப் லெஃப்ட் இல்லையா? அதே மாதிரி தான் சிக்னல் வரும்போது என்ன பண்ணுவோம்? ரெட்டு வந்தா நிறுத்துவோம். ரெட்டு வரும்போது போயிட்டே இருந்தா என்ன பண்ணுவாங்க? அங்க இருக்கக்கூடிய டிராஃபிக் போலீஸாரு கூப்பிட்டு ஃபைன் போடுவான் இல்லையா? ஆமாவா ஆமா இல்லையா? மாதாஜி. இல்லையா? ஆமா ஸோ இந்த மாதாஜி. உலகத்துல வந்து அது மாதிரி ஸ்கூல்ல நம்ம பசங்களுக்கு அனுப்புறோம், ஆஃபீஸுக்கு நம்ம போறோம், அங்க டைமிங்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா? அங்க வந்து பசங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் இருக்கு, ஐடி கார்டு போட்டுட்டு போகணும். இது மாதிரி நிறைய நியமங்கள் இருக்கு இந்த பௌதிக உலகத்திலே இல்லையா? ஸோ வேதங்கள்ல வந்து சொல்லியிருக்கிற மாதிரி பின்பற்றாம ஒருத்தன் வந்து வேதங்கள் யாகங்களை பண்ணான்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்றாரு. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? வேதங்கள்ல வேதங்கள்ல சொல்லியிருக்கிறபடி யாகங்கள் பண்ணணும். ஒருத்தன் யாகம் பண்ண என்ன பண்ணணும்? பண்ண புரோகிதருக்கு வந்து காசு கொடுக்கணும். அந்த இடத்துல உணவை வந்து பிரசாதமா கொடுக்கணும். அதுதான் நம்ம டெம்பிள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய யக்னங்கள்லாம் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க? பிரசாதம் விநியோகம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இதுதான் வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்குது. பட் வேதங்களுக்கு பொறும்பா விதிகளை பின்பற்றாம விதிகினாம் ஆஸ்தானா அவன் வந்து பின்பற்ற மாட்டான். பின்பற்றாம அவன் செய்யறதுனால அது வந்து தமோ குணத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அவன் அறியாமைக்குள்ள இருக்கான். வேத மந்திரங்களை உச்சாரம் பண்ண மாட்டான், பிராமணர்களுக்கு காசு கொடுக்க மாட்டான். ஸோ இது வந்து தமோ குணத்தை சேர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது அசுர தன்மையை வந்து நமக்கு தெரிவிக்குதுன்றத தெரிஞ்சுக்கணும். जय गुरु प्राज्ञ पूजनं शौचं आजपं ब्रह्मचर्यमहिंसा च शारीरिं तप उच्यते। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. முழு முதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை ஆகியவை உடலின் தவங்கள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடலின் தவங்களை வந்து பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இதுவரை என்ன பார்த்தோம்? எந்த மாதிரி உணவை சாப்பிட்றதுன்றத பார்த்தோம். ஸோ எந்த மாதிரி வேதங்களை வந்து கடவுளை வழிபடுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடலால செய்யக்கூடிய தவங்கள் என்னென்னன்றதை பார்க்க போறோம். ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா உடல் கொண்ட ஆண் மகன் பண்ணணும். அதே பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச சமஸ்காரம் பண்ணணும். அதாவது அவங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா 5 இடத்துலதான் அது வந்து பூமியை தழுவும். முன்னேற்றி, கை, கால் இல்லையா? இந்த 2 முட்டி இருக்கு இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா பூமியை தொட்டு அவங்க வந்து பஞ்சாங்க நமஸ்காரம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆண்கள் செய்யறது வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம். ஓகேவா? இது மாதிரிதான் அவன் வந்து கடவுளை வந்து வழிபடணும். ஓகேவா? ஸோ யாருக்கு முன்னாடி இந்த மரியாதை கொடுக்கணும்? அவங்க வீட்டில் இருக்கவங்கள பெரியவங்களுக்கு, அவங்களுடைய ஆன்மீக குருவுக்கு, அப்புறம் வந்து
தாய் தந்தையருக்கு முழுமுதற் கடவுளுக்கு வந்து இது மாதிரி நமஸ்காரத்தை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து தூய்மையில வந்து பாத்தீங்கன்னா உடல் தூய்மை இருக்கு, அக தூய்மை இருக்கு. அதாவது இந்த உடலை வந்து சுத்தமா வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்றோம்? குளிக்கிறோம், பல் விளக்குறோம், மூஞ்சி கழுவுறோம், இதெல்லாம் பண்ணோம் இல்லையா? அதே மாதிரி அக தூய்மையை வந்து பாத்தீங்கன்னா எப்படி பண்ணணும்? நாமஸ்மரணம் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஒருத்தன் சிம்பிளா வந்து கடவுளுக்கு வழிபட மரியாதை கொடுக்கணும், முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? முழுமுதற் கடவுள் வந்து பகவான் கிருஷ்ணன்றது தெரிஞ்சுட்டு அவருக்கு வந்து நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. தன் உடலையும் சரி மனசையும் வந்து தூய்மையா வச்சுப்பான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்தை பத்தி ஒரு வார்த்தையை சொல்றார் பிரபுபாதா. இந்த கல்யாணன்றது வந்து பாத்தீங்கன்னா எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு இருக்கக்கூடிய குழந்தைய வந்து ஈண்டெடுக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஆஹ் கல்யாணம்ன்றதே கிரகஸ்த வாழ்க்கையே. ஓகேனா? வெறுமனே சுகபோகத்தை அனுபவிக்கிறதுக்கு அல்லன்றது வந்து இங்க பிரபுபாதா குறிப்பிட்டு இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. वेगकरं वाक्यं सत्यं प्रयहितं चेत् स्वाध्यायाभ्यसनं चैव वाङ्मयं तप उच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்குடைய தவம். ஸோ ஃபர்ஸ்ட் உடல் தவம் சொன்னாரு, இப்ப வாக்கின் தவங்களை வந்து சொல்றாரு. அதாவது உண்மையானதும் இனிமையானதும் இதயத்திற்கு நன்மை அளிப்பதுமான பேச்சு தான் வந்து நம்ம பேசணும்னு சொல்றாரு. ஸோ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எதிரி ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்கவங்களை வந்து தாக்கவே கூடாது இல்லையா? யோசிச்சு பாருங்க, எதிரில் இருக்கவங்க கிட்ட வந்து நம்ம சத்தமா கூட பேசக்கூடாது. அவங்க மனசு புண்படுத்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. ஓகே. ஸோ உண்மையை பேசணும். உண்மையை பேசணும். பட் வேற ஒருத்தங்களை வந்து ஹர்ட் பண்றதுக்கோசம் அவன் வந்து பேசக்கூடாது இல்லையா? அப்புறம் வந்து சும்மா சும்மா வந்து சில பேர் உளருவாங்க பாருங்க, உளறுவாய் மாதிரி, அது மாதிரி பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவன் பேசும்போது தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வேதங்களை வந்து அவன் பேசணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து காதுக்கும் மனதுக்கும் இதமளிக்கக்கூடிய இனிமையான வார்த்தைகளை வந்து பேசணும்னு சொல்லிட்டு நம்ம வேதங்கள்ல சொல்லி இருக்குது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்கள் ஆகும். இங்க என்ன சொல்றாங்க? மன பிரசாத சௌமியத்துவம், மௌனம், ஆத்ம வினிகிரக. ஸோ திருப்தி இருக்கணும், எளிமையோட ஒருத்தன் வாழணும், மௌனத்தை கடைபிடிக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும். ஸோ இந்த 4 விஷயங்களை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இல்லை ரொம்ப சிம்பிளா வாழணும், புலன் கட்டுப்பாடோடு இருக்கணும், தூய்மையான எண்ணங்கள் இருக்கணும் நமக்கு இல்லையா? ஓகே. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மனதின் தவங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சர்ல அதாவது ஒரு பையன் வந்து என்ன நடந்து போயிட்டு இருக்காரு இல்லையா? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி. அங்க பெண்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அவர் போகும்போது அந்த பெண்கள் அப்படியே இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒருத்தர் வராரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோசாமியோடைய அப்பா வேதவியாசர். ஓகேவா? அவர் வர்றதை பார்த்துட்டு பெண்கள் என்ன பண்ணாங்க? கடகடன்னு துணியை போட்டுக்கிறாங்க. ஸோ என்ன ஃபர்ஸ்ட் போன அழகான இளமையான வாலிப பையனை வந்து என்ன பண்ணாங்க? போகும்போது ஒண்ணுமே பண்ணல இல்லையா? அமைதியா இருக்கிறாங்க. அதே வந்து இந்த பெண்கள் நகரும் போது அவங்க என்ன பண்றாங்க? ஆடைய வந்து வேதவியாசர் வந்த உடனே ஆடைய மூடிக்கிறாங்க. எதுக்கு இந்த காரணம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கிரகஸ்தர். ஓகேவா? ஆனா இந்த சுகதேவ கோசாமியை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியுது இது தேஜஸ். 16 வயசுனாலதான் அவர் பிறந்தாருன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் மாயைக்குள்ள பயந்துட்டு அம்மா வயிற்றுலயே வாழ்ந்துட்டு வந்தார் இல்லையா? கிருஷ்ணர் சொல்லிதான் வெளியே வந்தாருன்றதை பார்த்தோம். பிறந்த உடனே அவர் என்ன பண்றாரு? காட்டுக்கு போயிடுறார். ஓகேவா? அப்ப அவங்க அப்பா வந்து பின்னாடி மகனே மகனேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டே போறார். ஏன்னா அவரோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா மகனை உட்கார வச்சுட்டு வேதங்களை வந்து சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. பட் இது பிறந்தவொடனே கிட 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 நிர்வாணமா வந்து போயிட்டே பார்த்த உடனே
என்ன பண்றாங்க, அங்க பெண்கள் அமைதியா இருக்காங்க. ஏன்னா அவங்கள பார்த்தா தெரியுது யாரோட பாவனை எப்படி இருக்கு, அவனுடைய முகத்துல இருக்கக்கூடிய பிரகாசமும் இன்னசென்ஸும் பார்த்துட்டு அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகல. ஆனா வியாசரை பார்த்த உடனே தன்னுடைய உடலை வந்து மறைச்சிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனதின் தவங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ அவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் தெரியுது இல்லையா, யார் எப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, பேசல ஒண்ணுமே பண்ணல, இருந்தாலும் அந்த உணர்வுகள் வந்து அவங்களுக்கு தெரியுது இல்லையா. தூய்மையோட மனசு இருக்கிறவங்க எப்படியாப்பட்டவங்க, ஒரு அப்பியரன்ஸ் பார்த்துட்டு நம்மள வந்து சொல்லலாம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. तया परया ஹரே तप्तं கிருஷ்ணா. तपस्तत्त्रिविधं नरके नरः अपलाकाङ्क्षिभिर्युक्तैः सात्विकं परिचक्षते. हरे कृष्ण. இந்த 3 வகையான ஹரே கிருஷ்ண மாதாஜி தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தில் தங்கள் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ சத்துவகுணத்தின் தவங்கள் எப்படி இருக்குன்றதை வந்து இங்க சொல்றாங்க. அதாவது என்ன பண்றாங்க, எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ அவ எதுக்கோசம் பண்றாங்க, கிருஷ்ணனை நான் திருப்திப்படுத்துறேனான்றதுதான் அவங்களுடைய குறிக்கோளா இருக்கும். ஸோ நான் இந்த செயலை செய்கிறேன், கிருஷ்ணர் வந்து இது திருப்தி அடைவாரா அப்படி யோசிச்சுதான் இதை பண்றாங்க. ஓகேவா? ஸோ யோசிச்சு பாருங்களேன், பிரபுபாதா வந்து போகும்போது ஒருத்தர் தான் போனார் இல்லையா. போகும்போது இந்த ட்ரங்க் பெட்டி 45 ரூபாவையும் ஓகே டைப்ரைட்டிங் மிஷினும் கொடையும் எடுத்துட்டு போனார். வரும்போது எத்தனை பேரா வந்தாங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ பல பக்தர்களை கூட்டிட்டு வந்தார் இல்லையா. அவர் மாறவே இல்லை. அவர் அந்த காவி துணியில தான் போனாரு, காவி துணியில தான் வந்தாரு. அப்புறம் அதை வந்து எல்லாருக்கும் போட்டுக்கிறதுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணாங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த தவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும். இந்த பிக்சர்ல நீங்க பார்த்தீங்கன்னா 3 விதமான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விருந்தாவனம் பரிக்கிரமம் பண்றாங்க. பரிக்கிரமா என்னன்னு பார்த்தீங்கன்னா வலம் வருது, விருந்தாவனத்தை வந்து சுத்தி அவங்க வலம் வராங்க. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்தீங்கன்னா கோவர்தன கிரிராஜ், அதாவது இந்த கோவர்தன மலையை வந்து கிரிவலம் பண்றாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து திருவண்ணாமலை கிரிவலம் இல்லையா. அது மாதிரி இங்க வந்து பிரம்ம மத்வ கௌடிய வைஷ்ணவ பரம்பரையில பாத்தீங்கன்னா கோவர்தன பரிக்கிரமம் பண்றாங்க. இது நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறை பண்ணணும். அது பரப்பளவு பாத்தீங்கன்னா 21 கிலோமீட்டர் இருக்கு. அதுதான் நம்ம நேற்று கோவர்தன பூஜையா நம்ம கொண்டாடணும் இல்லையா. அதனுடைய கதை என்னன்றத வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்திரன் வந்து தன்னுடைய அகங்காரத்தால வந்து மழையை பெய்றாரு. ஓகேவா. எதுக்கு, அந்த 5 வயசு பையன் வார்த்தையை கேட்டுட்டு எனக்கு வந்து பங்கு கொடுக்கல இல்லையா, நெற்கதிர்களை பூஜை புனஸ்காரம் கொடுத்து எனக்கு வந்து மரியாதை கட்டலைன்றதுக்கோசம் அவர் என்ன பண்றாரு, இந்த கிராமத்தையே அழிச்சணும்னு சொல்லிட்டு பெரும் மழையை வந்து கொடுக்குறாரு. ஓகேவா. சம்பர்த்துக்கான்ற மேகத்தை கூப்பிட்டு மழை பெய்ய வைக்கிறாரு. 7 நாள் ஆகுது, பகலும் இரவும் வந்து மழை, மனிதர்களை வந்து காப்பாற்றணும். அப்போ வந்து நந்த மகாராஜா கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன நந்த மகாராஜா, நீங்க வந்து உங்க பையன் பேச்சு கேட்டீங்க, இப்ப இந்திரன் வந்து கோவமாயிட்டாரு, மழையை இப்படி கொட்டிட்டு இருக்காரு, நம்ம என்ன பண்றது, நீங்க தான் வந்து இதுக்கு பொறுப்புன்னு கேட்க சொல்றாங்க. அப்ப வந்து இம்மிடியட்டா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த மலையை வந்து என்ன பண்றாரு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மலைக்கு வந்து கொடுக்க வேண்டாம் எனக்கு, மலைக்கு படைங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கண்ணை மூட சொல்லிட்டு இவர் சாப்பிட்டாரு. ஓகே, சூப்பர் பிரபு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து அந்த மலையை வந்து கொடை மாதிரி தூக்கி வச்சுப்பாரு. ஏன்னா இந்திரன் மழையை அனுப்புறாரு இல்லையா. நம்ம எல்லாம் மழை வந்து என்ன பண்ணுவோம், கொடையை பிடிச்சிப்போம் இல்லையா. அது மாதிரி அந்த அந்த பிரஜவாசிகளை எல்லாரையும் எல்லாரையும் யாரு மேல படாது, வேப்பர் ஆகும், ஆவியா போயிடும் அந்த நீர். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பயம் வருது. ஸோ இப்ப தன்னுடைய குழந்தை 7 நாட்கள் 8 இரவு சாப்பிடாம இருந்ததுனால அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு என் பிள்ளை வந்து 8 வேளை சாப்பிடுவாங்க, அதனால வந்து 7 8 56ன்ற கணக்குல 56 விதமான
பதார்த்தங்களை பண்ணி வந்து படைப்பாங்க கோவர்தன மலைக்கு இல்லையா. அப்ப யூஸ்வலா நம்ம கடவுளுக்கு சமைச்சு அர்ப்பணிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திரை போடுவோம் இல்லையா. இப்ப இந்த கோவர்தன மலை பார்த்தீங்கன்னா பெருசா இருக்குது இல்லையா. பெருசா இருந்து எங்க இருந்து திரை போடுறது யோசிச்சு பாருங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லாரும் நீங்க எல்லாம் கண்ணை மூடிக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்ணை மூடிப்பாங்க. அங்க இருக்க பிரசாதத்தை எல்லாம் வந்து வண்டியில கட்டிட்டு வாங்க, நீங்க பண்ணதெல்லாம் இந்திரனுக்கெல்லாம் வழிபடாதீங்க, நமக்கு எல்லாம் கொடுக்கறது யாரு, இந்த கோவர்தன மலை. கோவர்தன மலைக்கு போய் நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவார். 5 வயசு பையன் வந்து பாருங்க ஒரு கிராமத்தையே கன்வின்ஸ் பண்ணியிருக்கான் இல்லையா. ஸோ கடைசி பிரச்சனை வரும்போது அந்த ஆளுங்க இவர் கையில தான் வந்திருக்காங்க, அவங்கள இவர் தான் காப்பாத்தினார் இல்லையா. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், வேதங்களை சொல்லியிருக்கிறபடி நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஸோ இதனால அவங்க அம்மா என்ன பண்றாங்க, என் பையன் வந்து சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு மழையெல்லாம் ஆஞ்சி ஓஞ்ச பிறகு என்ன பண்றாங்க, வந்து வீட்டுல 56 வகைகளை சமைச்சு பையனுக்கு ஊட்டுறாங்க. ஏன்னா என் புள்ள சாப்பிடவே இல்லை 7 நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து நம்ம இஸ்கான்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ராஜபோகம்னு சொல்லுவோம். 56 வகையான உணவுகளை வந்து ராஜபோகம்னு சொல்லுவோம். அது வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணிப்பாங்க. ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அந்த வண்டியில ஏத்திட்டு போன சாப்பாடு ஐட்டம் எல்லாம் வந்து இன்னும் சாப்பிடவே சாப்பிட்டுட்டாரு, திருப்தி ஆகல. இன்னும் ஐயோ ஐயோ இன்னும் வேணும் வேணும்னு கேட்கிறாரு. அப்போ அங்கங்க இருக்க கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா. ஸோ கோவர்தனகிரி பரிக்கிரமா இதுதான். அவரை வலம் வர்றது வந்து கோவர்தன் கிரிராஜ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையானவர். அவர் வேற இல்லை, பகவான் கிருஷ்ணர் வேற இல்லைன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க எல்லாரும் ஒரு முறை விருந்தாவனம் போகணும், இந்த கோவர்தன கிரிராஜுடைய பரிக்கிரமம் பண்ணணும் இல்லையா. சில பேர் முடியாதவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆட்டோ பேசிடுறாங்க, ஆட்டோ மூலயமா வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வரலாம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்ல வந்து அவங்க பரிக்கிரமம் பண்ணுவாங்க, போட் ரேஸ் மாதிரி. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது மாதிரி வழிபடுறது வந்து எந்த குணம் பார்த்துட்டு இருக்குது, எந்த குணம், சத்வகுணம் சத்வ மாதாஜி. குணம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சத்காரமா படிக்கிறீங்களா மாதாஜி. तपोदण्डेन चैव यते क्रियते तदिह प्रोक्तम् राजसं चलम् अध्रुवम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல பத்தி சொல்றாங்க. அதாவது மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும். இதுல என்ன, டெம்பரரி இல்லையா. இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு மறைஞ்சு போயிடும் இல்லையா. இங்க எதுக்கோசம் பண்ணாங்க, நான் வந்து கௌரவத்தோடு இருக்கணும், தற்பெருமை இல்லையா. அவங்க எல்லாரும் என்னை பார்த்து மெச்சிக்கணும்னு சொல்லிட்டு சில பேர் கட் அவுட் போட்டு பக்கத்துல அட்வர்டைஸ்மெண்ட், நாங்க இந்த நாள்ல வந்து இந்த யாகம் பண்றோம்னு சொல்லிட்டு இல்லையா, பெயருக்கோசம் பண்றாங்க. அதனால வரக்கூடிய பலன்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. ஓகேவா. ஸோ பெயர் புகழுக்கோசம் நம்ம பண்ணக்கூடாது இல்லையா, கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் தான் நம்ம பண்ணணும். அது மாதிரி பண்ணா யுதிஷ்ட மகாராஜா போர்ல வின்னான பிறகு என்ன பண்றாரு, ராஜசூய யக்னம் பண்றாங்க. யக்னத்துல வந்து சிறந்த யக்னம் வந்து ராஜசூய யக்னம். அது எதுக்கோசம் பண்றாரு, கிருஷ்ணரை வந்து திருப்தி படுத்துறதுக்கோசம் தான் பண்றாங்க. அவங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கோசம் தான் வாழ்றாங்க. அங்க இருக்கக்கூடிய ராஜ போகங்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு அவங்க வாழவில்லை. ஸோ கிருஷ்ணரை திருப்தி படுத்துறதுக்கோசம் இந்த ராஜசூய யக்னம் பண்ணாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் இருப்பவையாக கருதப்படுகின்றன. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. ஸோ தமோ குணத்துல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தன்னையும் கஷ்டப்படுத்திப்பாங்க இல்லையா. ஆனா எதுக்கோசம் அவங்க தவம் பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த தவத்தால வரக்கூடிய பலனை வச்சு வேற ஒருத்தங்களை அழிக்கணும் துன்புறுத்தணுன்றதுக்கோசம் பண்ணுவான். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு,
இந்த இரண்யகசிப்பு அவன் வந்து யோசிச்சு பாருங்க எவ்வளவு அளவுக்கு தன்னை உடலை வற்புறுத்தி தவம் பண்றாங்க. அவன் யாரை நோக்கி பண்றான்? பிரம்மாவை நோக்கி பண்றான். பிரம்மா யாரு? தேவதேவர் இல்லையா? சோ இந்த விஷயத்தை நம்ம நல்லா அப்சர்வ் பண்ணணும். இவன் தன் உடலை நான் எதுக்கோசம் பண்றான்? தன்னுடைய உயிரை வந்து காப்பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? எப்படி அவங்களுடைய அண்ணன் இரண்யாட்சனை வந்து வராகருக்கு வதம் பண்ணாரு இல்லையா? அப்ப வந்து என்ன ஆச்சு, அவனுக்கு உயிர் பயம் வந்துடுச்சு. ஆனா அவருடைய மரணத்தை சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணிக்கு அம்மாக்கு எல்லாருக்கும் வந்து ஆத்ம ஞானத்தை போதிப்பாரு. அது ஒரு முரண்பாடான விஷயம். அதாவது காலம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை வந்து நம்ம குடும்பத்துல இருந்து ஒன்னா வைக்கணும்னு நினைச்சிச்சுன்னா ஒன்னா வைக்கமா, அது பிரிக்கணும்னு நினைக்கிற சமயத்தை வந்து பிரிச்சிடுமா. இது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆத்ம ஞானம் பேசுவார். அவங்க அம்மாவையும் எல்லாத்தையும் வந்து தைரியப்படுத்தி. ஆனா அவரே என்ன பண்றாரு, தனக்கு வந்து மரண பயம் வந்ததுனால போயிட்டு தவம் இருக்காரு. தவம் இருந்தாரு. ஓகேவா? யோசிச்சு பாருங்க, தவம் இருந்தாரு, சாகாத வரம் வேணும்னு கேக்குறாரு. பட் பிரம்மா என்ன சொல்றாரு, டே அப்பா நானே ஒரு நாள் சாவேன், எனக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து டெக்னிக்கலா கேட்டு வாங்கிப்பாரு. அப்படி வாங்கினா கூட யோசிச்சு பாருங்க, பிரம்மானால அவனால உயிர் காக்கப்பட்டு முடிஞ்சிச்சா? இல்ல. இதுதான் பலன் தேவதேவர்களை வழிபடுறதுனால. அவன் என்ன ஆனாரு? அழிவை பெற்றாரு. எப்படி? அவன் கேட்ட வரத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அவதாரம் வந்துச்சு. அது என்ன அவதாரம்? நரசிம்ம அவதாரம் வந்து அவரை வந்து வதம் பழிச்சுன்றதவா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இதனால வந்து இவ்வளோ சிரமப்பட்டு நம்மள வந்து வேதங்கள் வந்து சொல்லவே இல்லை. உடலையும் மனசையும் வற்புறுத்திக்கிட்டு நீ வந்து விரதங்களை இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பட் நம்ம தான் வந்து அறியாமையினால நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் நம்ம பார்க்கலாம். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு டிவோட்டி புத்தகம் விநியோகம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ இங்க வந்து அவர் எதையுமே எதிர்பார்க்கல. ஸோ கடவுள் நமக்கு என்ன சொல்லியிருக்கார், பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா உனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து என்ன பண்ண, உனக்கு வந்து புத்தகம் விநியோகம் பண்ணு, அப்புறம் வந்து பிரச்சாரம் மயிலை நாட்டுக்கு பண்ணுன்னு சொல்லிட்டு அவருடைய குரு சொன்னார் இல்லையா? ஸோ சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்றார், இந்த பாரத பூமியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தருடைய கடமை என்ன, பிரச்சாரம் பண்றது, அதை செய்யணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? ஸோ அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, எதையுமே எதிர்பார்க்க மாட்டாரு, புக்கை விநியோகம் பண்றார். நம்ம நிறைய பேர் பார்க்கலாம், இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் டிவோட்டிஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இந்த பகவத்கீதையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? ஏன் வந்து வாங்குறாங்களோ இல்லையோ, அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அங்க வெயில்ல நின்னுக்கிட்டு உங்க கிட்ட வாங்குங்கன்னு சொல்லிட்டு கேட்கறது. இதுல ஏன் அது வந்து ரெக்கமெண்ட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவன் ஒருத்தன் புக்கு வாங்கி அதை திருப்பி பாக்குறான் பாருங்க, அந்த ஒரு நிமிஷத்துல ஏதோ ஒரு வார்த்தை அவனை வந்து கிராஸ் பண்ணும் இல்லையா? உள் வாங்கிப்பான். அதனால அவனுடைய வாழ்க்கையில வந்து பல மாற்றங்கள் வரும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த புத்தகம் விநியோகம் மூலமா ஒருத்தர் வந்து இந்த புக்கை வாங்கிட்டு வராரு. அவருக்கு வந்து கோவம் வந்து அதை கிழிச்சு போட்டுறாரு. அந்த பொண்ணை வந்து எப்ப பார்த்தாலும் என்னை டிஸ்டர்ப் பண்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அழைச்சிட்டு கிழிச்சு போட்டுறாரு. ஓகேவா? ஸோ இந்த புக்கு கிழிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரர் என்ன பண்ணுது, அதை ஸ்டிக் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க அதை மனைவி வந்து இதெல்லாம் பார்க்கல. இருந்தாலும் சரி ஏதோ புக்கு இங்க கீழே கிடக்குதுன்னு சொல்லிட்டு ஷெல்ஃப்ல எடுத்து வைக்கிறாரு. ஓகேவா? ஒரு நாள் என்ன ஆச்சு, அவருக்கு வந்து ரொம்ப ஒரு மனக்கவலை. ஓகே, மனக்கவலை. சரி நம்ம வாழ்க்கை வாழ்றதே வேண்டாம்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஸோ அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த புக்கு வந்து கண்ணில் படுது. சரி இந்த புக்கை வந்து நம்ம ரொம்ப இது பண்ணோம் இல்லையா? ஸோ எப்படியும் நம்ம சாகணும்னு தீர்வு எடுத்துட்டோம். ஒரு முறை இதுல என்னதான் இருக்குதுன்றத பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த புக்கை எடுத்து படிக்கிறார். ஸோ அவர் என்ன நினைச்சாரு, தான் வந்து இறந்து போகணும்னு நினைச்சாரு. பட் அந்த புக்கை பார்த்து படிச்ச உடனே அவங்களோட வாழ்க்கையே அவர் அந்த முயற்சியை வந்து விட்டுட்டார். ஓகேவா? ஸோ இந்த புக்கு அதுக்குதான் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பக்தர்களுக்கு வருதுன்றதுக்கோசம் தான் இந்த புக் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா இஸ்கான்ல வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து பண்றாங்க. ஓகேவா? ஆனா இந்த புக்கை எடுத்துட்டு போயிட்டு சேல் பண்றது, டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது அவ்வளோ அளவுக்கு கஷ்டம்.
பட் அந்த கஷ்டமான வேலையும் அவர் வந்து செய்யறாங்க. எதுக்கோசம்? எல்லா ஆத்மாக்களும் வந்து நன்மை அடையணும். இன்னைக்கு இல்ல நாளைக்கு அவன் புக்கு வாங்கி வச்சுட்டா கூட அதை ஒரு நாள் படிப்பான்றதுக்கோசம். ஓகேவா? நம்ம வாங்கி வச்சதை நம்மளால படிக்க முடியும், அடுத்த சந்ததியினர்களும் அதை வந்து படிக்க முடியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் வந்து சத்துவ குணத்தில் இருக்கிறது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் நீர் தானம் எல்லாம் பண்ணுவோம், பந்தல்லாம் போட்டு இல்லையா? ஸோ யோசிச்சு பாருங்க, சாப்பாடு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மணி நேரம் பசிக்காம இருக்கும். அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணோம், அந்த வயிறு பசிக்க தான் செய்யும். தண்ணி கொஞ்ச நேரத்துல குடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல என்ன தாகம் எடுக்கும் இல்லையா? ஆனா அதே இந்த புத்தக விநியோகம் பண்ணன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு என்ன வருது, நிரந்தரமான இடத்துக்கு போறக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்குது. இதெல்லாம் வந்து தற்காலிகமானது, இது ரெக்கமெண்டட் தான். ஆனா இதுல வந்து பெஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வழிபடுறது, கிருஷ்ணருடைய புக்கோட சம்பந்தம் வர்றது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரதி உபகாரத்தை उपकारार्थं पदम् उद्दिश्य वा पुनः दीयते चेत् परिक्लिष्टं तद्दानं राजसंस्कृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தை இருப்பது ஆகும். ஸோ இங்க என்ன சொல்றாங்க, இது இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஞாபகம் வரும். அதாவது இந்த கொரோனா டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தாங்க. அப்போ சில பேருக்கெல்லாம் வந்து வறுமையினால பாதிக்கப்பட்டாங்க. அப்ப கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க, உணவு எல்லாத்தையும் தானமா குடுத்தாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, குடுக்குற மாரி குடுக்குவாங்க. எதுக்கு? செல்ஃபி எடுக்கிறதுக்கோசம். இல்லையா? நான் போய் பண்ணேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ்ல போட்டுக்கிறதுக்கோசம் சில பேர் என்ன பண்ணாங்க, குடுக்குறது மாரி செல்ஃபி எடுத்து வச்சுப்பாங்க. இல்லையா? அத வந்து பார்த்தீங்கன்னா, எந்த குணத்த சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரஜோ குணத்த சேர்ந்ததுன்றத இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாரி த த தானங்கள் ஒருத்தன் பண்ணலாமா? பண்ணக்கூடாதா? ஹரே கிருஷ்ணா. பண்ணணும் இது மாதிரி மாதாஜி. பலன் எதிர்பார்க்காம சரியான உங்களுக்கு கொடுக்கணும், சரியான நேரத்துல சரியான இடத்துல கொடுக்கணும்ப்பா. பட் இந்த பிக்சர்ல இருக்கிறது வந்து தவறு இல்லையா? அவன் அது தவறு. தவறு. பெருமைக்கோசம் அதை செல்ஃபி எடுத்துட்டு ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் போட்டுப்பா தன்னுடைய பெருமைக்கோசம். ஓகேவா? ஸோ வேதங்களை எது வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுத்த சுத்த கோணத்துல இருந்து தானங்களை கொடுக்கணும். எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காமல் நீங்க சொன்ன மாதிரி கொடுக்கறதா வந்து சிறந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா பகட்டு பகட்டு கௌரவத்துக்கோசம் இதை பண்றாங்க. இது ரஜோகத்தை சேர்ந்தது. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற हरे कृष्ण. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதமும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாகும் சொல்றாங்க. அதாவது இந்த பிக்சர் அப்சர்வ் பண்ணுங்க, ஒருத்தன் வந்து ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீடுன்னு அப்படின்னு கேட்குறான். அவன் கையில என்ன இருக்குதுன்னு பாருங்க, சிகரெட் இருக்கு இல்லையா? இப்படியாப்பட்டவனுக்கு ஒருத்தர் காசு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா சொல்லுங்க? கொடுக்க கூடாது மாதாஜி. சூப்பர், கரெக்ட். கொடுக்க கூடாது. ஏன்னா அவன் அந்த மேல அந்த இது அந்த பிக்சர் கிராப் ஆயிருக்குது, உட்கார்ந்துட்டு இடம் பாத்தீங்கன்னா ஓகே, அந்த இடமும் சரியில்லை, அவன் கையில இருக்கிறது வந்து சிகரெட், அதனால அவனும் சரியில்லை. அது இப்படியேப்பட்டவனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, தானங்கள் கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாது, என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவமும் நமக்கு வந்து சேரும். கரெக்ட். அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு அவன் என்ன பண்றான்றது நமக்கு தெரியாது இல்லையா? அவன் செய்யக்கூடிய செயல்ல வந்து பங்கு வந்து கொடுத்தவருக்கு வந்து போய் சேருது. அதனால தக்க
அஹ், நேரத்துல தக்க சமயத்துல இடத்துல வந்து நம்ம கொடுக்கணும் இல்லையா? தகுதியற்ற மனிதருக்கோ தகுதியற்ற இடத்திலோ தூய்மையற்ற இடத்திலும் முறையற்ற காலத்திலும் ஒருத்தர் வந்து அஹ், தானம் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் அவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, தமோ குணத்தை சேர்ந்தவங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சத் ஸ்ரீநிர்தேஷோ பிரம்மண விதः பிராமணாக்கேன வேதாச்ச யஜ்ஞாச்ச விதிதா புரா. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஃபர்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா ஓம் தத் சத். இது எதுக்கு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் பிராமணர்கள் வந்து சொல்றாங்க. எப்போ வேதங்களை ஆரம்பிக்கும் போதும் யஜ்ஞங்கள் பண்ணும் போதும் கிருஷ்ணரை வந்து திருப்தி படுறதுக்கோசம் இதை யூஸ் பண்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த 3 வார்த்தையில பார்த்தீங்கன்னா ஓம் தத் சத். ஓகே. ஸோ இதுல வந்து எதனோட சேர்த்து சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓம் தத் விஷ்ணுஹே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேத மந்திரங்களை சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 வார்த்தைகளும் வேதங்கள்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓம் இது ஏதத் பிரம்மணோ நேதிஸ்தம் நாம. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் குறிக்கோளை வந்து சொல்லுதுன்னு சொல்றாங்க. தத்வாம்சி அது வந்து 2வது குறிக்கோள். ஓம் வந்து ஃபர்ஸ்ட், தத் அது வந்து தத்வாம்சி 2வது குறிக்கோளை வந்து சொல்லுது. அதுக்கு அடுத்தது வந்துங்க சத்யேவ சௌமியா அது வந்து 3வது குறிக்கோள். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் சுருக்கமா 3 குறிக்கோள் இருக்குது. அதுதான் வந்து ஓம் தத் சத்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பிரம்மா வந்து நமக்கு தெரியும் முதல் வந்து படைக்கப்பட்ட உயிர்வாழி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில யக்ஞங்களை பண்றார். ஓகேவா? ஸோ அவர் பண்ணும்போது இந்த 3 வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. ஓகேவா? அதுதான் தன்னுடைய குரு சீட பரம்பரையிலையும் அவரு சொல்லியிருக்கார். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப விசேஷமானது. ஒருத்தர் வந்து செய்ய கடவுளுக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யும் போது ஆரம்பத்துல இந்த வார்த்தையை உச்சாரணம் பண்ணணும். ஓம் தத் சத். ஓகேவா? ஸோ கிருஷ்ண உணர்வோட இருக்கவங்க இதை வந்து சொல்லுவாங்க. சரி, இப்படி ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட இருக்கனால அவன் எதையுமே வந்து இழக்கிறது இல்லைன்றத நம்ம எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் பிரவர்த்தந்தே விதானோக்தாः சததம் பிரம்மவாதினம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ சாஸ்திர விதிகளின்படி ஒருத்தன் வந்து யாகம் தானம் தவம் இந்த 3 விஷயங்களை வந்து யாருமே கைவிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. யக்ஞ தான தப கிரியக அது வந்து ஆன்மீகவாதிகளும் மேற்கொள்ளணும். அது இம்பார்ட்டன்ட் பாருங்க. கிரகஸ்தர் மாத்திரம் செய்யணும்னு இல்லை, ஆன்மீகவாதிகளும் வந்து செய்யணும். யக்ஞ தான தப கிரியா இதை வந்து ஏன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவன் பண்றதுனால அவனுடைய நற்குணங்கள் வந்து வளருதுன்னு சொல்றாங்க. பாவங்கள் வந்து படிப்படியா குறையுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஓம் தத் விஷ்ணு பரமம் பதம். ஓகே. கடவுளுடைய தாமரை திருவடிய அடையணும். இதுதான் வந்து நம்மளுடைய ஹையஸ்ட் கோல். ஓகே. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஷுட் பெர்ஃபார்ம் சாக்ரிஃபைஸ் ஃபைனான்ஸ் வித் த வேர்ட் தத். ஓகேவா? யக்ஞ தான தபம் பண்ணும்போது தத்துன்ற வார்த்தையோட பண்ணணும். ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் எல்லாரும் யக்ஞ தான தபம் பண்ணணும்னா இந்த பௌதீக பந்தத்திலேருந்து விடுதலை அடையிறதுக்கோசம் தான் நம்ம இதை பண்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तद्भावे साधुभावे च प्रतीके तत्कयुज्यते प्रशस्ते कर्मणि तथा तत्सप्तपाठयुज्यते यज्ञे तपसि दाने च इति तत्तितिक्षुज्यते
कर्मचैव तदर्थीयं तदित्येवाभिधीयते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓம் என்ற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு செயலை தொடங்கும் போது சொல்கிறாங்க, தத்து அது பண்ணிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, சத்து அதை முடிக்கும் போது சொல்கிறாங்க. ஓகேவா? பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. ஸோ இந்த யாகத்தினோட மனம், உடல், வாக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் யாகம் பண்ணுற இல்லையா, தவம் பண்ணுற இல்லையா, அதனோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரமபூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கணுன்றதுதான். ஓகே, இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. பிருதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவருக்கு சத் எனப்படுகிறார். ஓகேவா? மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேங்களா? இந்த சத்துன்றது பார்த்தீங்கன்னா எங்க இருந்து வச்சு பார்த்தீங்கன்னா சத் பவே, சத் சாது பாவே அந்த வார்த்தையிலிருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. யார் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோடு இருக்கானோ அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? ஸோ அவன் வந்து ஸ்வரூப்பா கிருஷ்ணருடைய நினைவோடு இருக்கிறதுனால அவன் ஸ்வரூப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஸ்ரீமத் பாகவத்துல. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன வேணும் நமக்கு? தூய பக்தர்களுடைய சங்கத்தோட தான் இந்த குணாதிசைகள் நமக்குள்ள வரும். ஓகே, ஸோ இதை வந்து ஓம் தத் சத் இதை வந்து இன்வோக் பண்ணி தான் இதை சொல்லிட்டு தான் எல்லா விதமான மங்களகரமான செயல்களை வந்து செய்யறாங்க. ஓகேவா? சத் பாவா சாது பாவே. ஓகே கிருஷ்ணா. பிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ கடவுள் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் சரி, தவங்களும் தானங்களும் வந்து நிலையற்றது. அதனால அதை என்ன சொல்றாங்க? அசத்துன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அசத் இத் உச்சத்தையே பார்த்தா. ஓகேவா? இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் பயனற்றதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எதை பண்ணாலும் கடவுள் மேல நம்பிக்கை வச்சுட்டு நம்ம பண்ணணும். அதுதான் வந்து சத்து. அப்படி இல்லாம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது அசத்து, அதாவது பயனற்றது. இந்த ஜென்மத்துல மாத்திரம் இல்லை, அடுத்த பிறவிலும் வந்து அது பயனற்றதுன்றதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ எந்த செயலை செஞ்சாலும் கிருஷ்ணன் மேல நம்பிக்கை வச்சுட்டு நம்ம செய்யணுன்றதை அங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா கட்டுண்ட மனிதர்கள் என்ன பண்றாங்க? தேவர்களும் பூத பிசாசுகளும் யக்ஷர்களும் அந்த குபேரனை வழிபட்ட எனக்கு காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க குணாதிசைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வழிபடுறாங்க. பட் இதுல எல்லாம் வந்து சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இல்லையா? இது ஒரு கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு 3 மனிதர்கள் வந்து அரசனை வந்து பார்க்க போறாங்க. ஓகேவா? அதுல ஒருத்தர் வந்து கேக்குறாரு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிலைச்சல் விலத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு அது என்ன வேணும்னு கேட்கும்போது நிலைச்சல் விலத்தை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இன்னொருத்தர் வந்து நீங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நல்ல கட்டிடம் வேணும் வாழ்றதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்ப எல்லாரும் வந்து அந்த 3வது மனுஷனை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னடா உனக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க, நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்னு தானே சொன்னாரு அரசனு. நம்ம வாழ்க்கையில வந்து வறுமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ என்னடா நான் பாரு எவ்வளவு அளவுக்கு புத்திசாலித்தனமா வந்து நிலத்தை கேட்டு வாங்கிக்கிட்ட. ஸோ நான் அதுல பயிரிட்டு நான் என்ன பண்ணுவேன்? சந்தோஷமா வாழ்வேன். அடுத்தது பாரு, நான் மாளிகையை வந்து கட்டிட்டேன், அதுல வந்து ரொம்ப சந்தோஷமா ஆனந்தத்தோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். 3வது இருக்கிறவங்க பார்த்து நீ ஏன் அவரை போயிட்டு கூப்பிடுறீங்கன்னு அப்படின்னு. அப்போ வந்து இவங்களோடதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணிடுறாரு இமீடியட்டா. அந்த 3வது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு டைம் டேபிள் ஷெடியூல்ல வந்து அவனுக்கு டைம் இல்லை, அதனால கொஞ்சம் டைம் டிலே ஆகுது. எல்லாரும் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ முட்டாள்தனமா கேட்டலடா, கிடைச்ச சான்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாள் வந்து கேட்குறாரு, என்னப்பா ஷெடியூல்னா? அப்போ மந்திரி சொல்றாரு, இது மாதிரி ஒரு 3 மாசம் ஆச்சு நீங்க அவர் வீட்டுக்கு போறேன்னு சொன்னீங்க, போவே இல்லை. அவர் வந்து கேட்டார், நீங்க வந்து எங்க வீட்டுல ஒரு நாள் இருந்துட்டு போங்கன்னு அப்படின்னு கேட்டாரு. அப்படின்னாரா, சரி. அவரோட வீடு பார்த்தா குடிசை. அரசன் வந்து அந்த குடிலுக்கு போக முடியுமா? போக முடியாது இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணாங்க, விரைந்து அமைச்சர் வந்து கட்டளை எடுக்கிறார்.
அங்க வந்து ஒரு மாளிகையை கட்டுருங்க, அந்த ரோட வந்து சரி பண்ணி கொடுங்க, அங்க அரசர் வந்து இளைப்பாறதுக்கு வந்து ஒரு பூந்தோட்டத்தை வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஏற்பாடு பண்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ யார் வந்து இதுல வந்து இன்டெலிஜென்ட் யோசிச்சு பாருங்க. அந்த 3வதுவர் இல்லையா? அவர் என்ன கேட்டா, நீங்க வந்து ஒரு நாள் எங்க வீட்ல தங்கிட்டு போங்க. ஒரு நாள் குடிசுக்கு வருவாரு அரசன்னு. அவருடைய மாளிகையில எப்படி வாழ்றாரோ, அதே மாரி இருந்த சகல வசதியோட இருந்தா தானே அவரால அங்க போய் இருக்க முடியும். ஸோ அதனால இங்க வந்து பிரபுபாதா சொல்றாரு பாருங்க, கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து எதனால ஈர்க்கப்படுறாங்க? தேவர்கள், பூதகணங்கள், யக்ஷங்கள் எல்லாரையும் வணங்குறதுல வந்து ஈடுபடுறாங்க. பட் இந்த இன்டெலிஜென்ட் அவன் என்ன சொன்னான்? நீங்க ஒரு நாள் வாங்க. அது மாரி நம்மளும் என்ன பண்ணோம்? இந்த பல ஜென்மங்களா வாழ்ந்து போயிட்டுருக்கோம். நீங்க கிருஷ்ணர வந்து நம்ம ஏத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து என்ன மாற்றங்கள் கிடைக்குது? ஹரே கிருஷ்ணா. நிரந்தரமான மாற்றங்கள். ஓகேவா? ஸோ அதுதான் நம்மளுடைய ஹையஸ்ட் கோல் கூட. அதுக்கு வந்து ஆன்மீக குரு மூலியமா நம்பிக்கையோட நம்ம பக்தி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் வரும் நமக்கு. இல்லையா? கிருஷ்ண பிரேமை அடையக்கூடாது. அது மாதிரி நம்மளும் வந்து ப்ரையாரிட்டி கிருஷ்ணருக்கு கொடுக்குறோம். இல்லையா? அதுதான் வந்து உயர்ந்த நம்பிக்கை. ஓகே. ஸோ இங்க வந்து இந்த அத்தியாயம் முடியுது. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். அவங்கவுங்க மனசுப்படி கற்பனைப்படி வழிபடுறாங்களா அவங்களோட நிலைமை என்னன்னு. அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றாரு, வேதங்கள்ல சொல்லியிருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த அவங்கவுங்க நம்பிக்கை ஏற்ற மாதிரி அவங்க வழிபாடு இருக்கும்னு சொல்லிட்டு 3 குணத்துல இருக்கவங்க யாரை வழிபடுறாங்க, என்ன மாதிரி உணவை சாப்பிட்றாங்கன்றதை நம்ம பார்த்தோம். இல்லையா? உடல், மனசு, வாக்கினுடைய தவங்களை பத்தி பார்த்தோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. முடிக்கும் போது எந்த ஒரு செயலை தொடங்கும் போது ஓமு, நடந்துட்டு இருக்கும்போது தத்து, முடியும் போது சத்துன்றத பார்த்தோம். ஓம் தத் சத்துன்றத. ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஓகே. இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எதுவும் இல்லைன்னா ஹரே இங்க கிருஷ்ணா முடித்துக்கலாம். மாதாஜி. உங்கள் அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சா கல்பத்தருப்பிய. ஹரே கிருஷ்ணா பிரபு. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु जय श्रील प्रभुपाद की जय। जय श्रीमद् भगवत गीता की जय। जय हरे कृष्ण महामंत्र की जय। जय। All glories to assembled devotees. Hare Krishna. All हरे glories to कृष्णा। Guru and Gauranga. Gita Gaura Premanande. Hari Hari Bol. हरे हरे Hare बोल। Krishna. हरे பிரபுஜி कृष्णा। மாதாஜி, உங்ககிட்ட ஒரு விஷயம். அதாவது அப்படியே வந்து நம்ம இதை என் பண்ணிட்டு மறுபடியும் ரீட்டர்ன் ஆகி 18th சாப்டர் முடிச்சிடலாமா? ஆஸ் பர் ஷெடியூல் நம்ம இன்னைக்கு முடிக்கணும். ஸோ நாளையிலேருந்து இன்னைக்கு முடிச்சுட்டா நாளைக்கு நம்ம L2 ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி பண்ணலாம். हाँ रेडी माताजी। ஓகே. மாதாஜி நீங்க சாப்டர் 18 இருக்குது நம்மளுக்கு, அதை முடிச்சிடலாமா? ஆறுமுகம் பிரபு உங்களுக்கு ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஓகே. அப்போ என்ன பண்ணலாம், இது என் பண்ணிடுறேன். என் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம ஜாயின் பண்ணலாம். கிருஷ்ணா. ஹரே ओके கிருஷ்ணா. माताजी।